குட்டி பாப்பா குட்டி பாப்பா குட்டி பாப்பா கண்ணை துறங்க. டேய் இவ்வளோ க்யூட்டாக இருக்கே. நீ இப்படி பறந்து பறந்து தான் வந்து கீழே விழுந்துடுறீங்களா? அம்மா அப்பா தேடுவாங்கல்ல. சாமி கீழே வந்து விழுந்துட்டா அடிபட்டுரும்ல. வீட்டுக்கு போகலாமா? உள்ளே பத்திரமா உட்காந்துருக்கீங்களா? குட்டி பாப்பா குட்டி பாப்பா கண்ணை முழிச்சு காமிங்க. கண்ணை முழிச்சு காமிங்க. குளிர்லையா வெளியே வந்தான்? குட்டி பாப்பாவை கொண்டு போய் அவங்க வீட்டுக்குள்ளேயே வைக்கலாம் பத்திரமா. அவங்க வீடு இதுலேருந்து தான் ஜம்ப் பண்ணி குதிச்சிட்றாங்க. இதிலேருந்து இங்கே சேஃப்டிக்கு தலகாணி வச்சுருக்கேன், அதுக்குள்ளே குதிச்சிட்டாங்க. இப்போ நம்ம இவங்களை அவங்க வீட்டுக்கு அனுப்பலாம். நல்லா உள்ள தள்ளி வை. இன்னும் நல்லா உள்ள தள்ளிடு.